நமஸ்காரம் சேட்டா. நமஸ்காரம். எத்தனை வருஷமா நீங்க இந்த பசு இங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க? 8 வருஷமா. 8 வருஷமா. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? நான் மிலிட்டரியில சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. எத்தனை வருஷம்? 23 வருஷம். 23 வருஷம். எந்தெந்த ஸ்டேட்லாம் இருந்திருக்கீங்க? நான் ஹிமாச்சல் பிரதேஷ், அப்புறம் மீரட், லே லடாக், அப்புறம் சிலிகுடி, லாஸ்ட் தேவலாலி. தேவலாலி அது எங்க இருக்கு? நாசிக்ல. ஓகே ஓகே ஓகே. இருபத்தி 3 வருஷம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே 8 வருஷமா இது இங்கே இந்த பசுவெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது எப்படி இருக்கு? நல்ல டைம் பாஸ் ஆகுது. உங்கள் ஹெல்த்துக்காக பண்ணுறீங்களா இல்லை டைம் பாஸ்க்காக பண்ணுறீங்களா? ஹெல்த்துக்காக, டைம் பாஸ்க்காக. ஓகே ஓகே. அடுத்து இங்கே இந்த பசு மூலமாக உங்களுக்கு எவ்வளோ இது வருது? பால் எவ்வளோ லிட்டர் காக்குறீங்க? டெய்லி 25 லிட்டர். 25 லிட்டர். எத்தனை மாடு? டோட்டல் 8 மாடு. ஓகே ஓகே. ஸோ காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க? இங்கே நான் காலையில் 7 மணிக்கு, 7:30க்கு. மத்தியானம் 11:30க்கு ரிட்டர்ன் போயிடும். அப்புறம் ஈவினிங் 3:30க்கு. அப்புறம் 6 மணிக்கு ரிட்டர்ன் போயிடும். 6 மணிக்கு ரிட்டர்ன் போயிடும். பாலில் சொசைட்டி தான் போடுறீங்க? ஆமாம், புல்புள்ளி. ஓ. இங்கே வீட்டில் அவங்கள எதுக்கு இப்படி வந்துட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதானே, மாடு எதுக்கு மேய்க்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது தானே? இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இங்கே மிலிட்ரிலாம் போயிட்டு வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, சும்மா வீட்டில் உட்காந்துருப்பாங்க. பரவாயில்ல, நீங்கள் பொழுதுபோக்கும் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு வேலை மாதிரியும் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தொழிலாகவும் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் 8 மாடுனா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் எத்தனை மாட்டோட வந்தீங்க? 2 ஸ்டார்ட் ஆகிட்டு பின்னாடி குழந்தை போட்டு அப்படி. சரி, சூப்பர். இதுவரை இந்தியாவில் எந்தெந்த ஊர்லாம் போயிருக்கீங்க? இந்தியாவில் லே லடாக், പിന്നെ சிலிகுடி, ஆசாம், പിന്നെ பாம்பே, டெல்லி, தமிழ்நாடு, சென்னை. ராஜ்யத்தில் வேற எங்க, வேற நாடு? പിന്നെ துபாய் அண்ட் கத்தார். எத்தனை வருஷம்? துபாய் 2 வருஷம், கத்தார் 2 வருஷம். சூப்பர். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து செக்யூரிட்டி வேலை இங்கே பார்த்தீங்க இல்லையா? அது மிலிட்டரியிலேருந்து வந்ததுக்கப்புறம். ஆமாம். அது எத்தனை வருஷம்? கைரளி ஆயுர்வேத ரிசர்ச்சில் செக்யூரிட்டி சூப்பர்வைசர் ஆகிட்டு 1.5 வருஷம். சூப்பர் சூப்பர். என்ன சொல்ல நினைக்கிறீங்க மற்றவங்களுக்கு? உழைக்கிறத பற்றி சொல்லுங்கள், ஹார்ட் ஒர்க்கிங் பற்றி சொல்லுங்கள். எல்லாரும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் எப்பவும் வேலை பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் பின்ன உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு எப்பவும் ஃபிசிக்கல் ஃபிட் ஆகிருக்கும்.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே எல்லாருக்கும் லைஃப்பில். அது இதில் தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியாது. அது உடம்பு ஆரோக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மிலிட்ரியில் இருக்கும்போதெல்லாம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுவீங்க சார் நீங்கள்? டெய்லி 15 கிலோமீட்டர் காலையில் ஃபிசிக்கல் ட்ரைனிங் இருக்குது. 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் ஃபிசிக்கல். அப்புறம் ரிச் அப்பு, புஷ் அப்பு, பின்ன ரிச் டவுன். இப்போ பண்ணுறீங்களா ஏதாவது? இப்போவும் வாரத்தில் ஒரு 2 தடவை வாங்க. சூப்பர். பாருங்க, உங்களை மீட் பண்ணது பயங்கர சந்தோஷம் எனக்கு, 2 பேரையுமே. ஏன்னா இந்த காலத்தில் எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்க தான் நினைக்கிறாங்க, உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை பார்க்கணும். இல்லைனா வந்து அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஏஜ் பார்க்காம பின்னாடி என்ன சொல்கிறது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்லாம் நினைக்காம இந்த மாதிரி வந்து பசுக்களை வந்து மெயின்டைன் பண்ணி. மீன் பிடிக்கிறதா? ஓ, இங்க அப்புறம் இங்கே மீன் பிடிக்க வேண்டியதானே? அப்போ பிடிப்பீங்களா? பிடிக்கும். இப்போ முந்தான 4 நாள் முன்னாடி பிடிச்சிட்டே இருந்தது. ஓ, எல்லாம் மீன் வயலில் வந்தாச்சு நிறைய. ஏட்டி மீன் சொல்லுவோம். ஓகே ஓகே ஓகே. இந்த டைம்ல வரும். இந்த மழை பெய்தா தான் கிடைக்கும். ஓ, இப்போ வீட்டில் இருக்கு மீன், பிடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கு. சூப்பர் சூப்பர். மெயின் ஹாபி அதுதான். மெயின் ஹாபி மீன் பிடிக்கிறது தான். ஓ, என்ன ஒரு டைம் கூப்பிடுங்க மீன் பிடிக்கிற போது. சூப்பர் சேட்டா, தேங்க்யூ ஸோ மச். உங்களை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்படி சந்திப்போம் நம்ம இன்னொரு டைம்.